ஹலோ வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரீசெண்டாக எடுத்திருக்க இந்த FZ25 இந்த பைக்குடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஓவரால் ரிவ்யூ பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த பைக்கில் இருக்க என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ் அதை சும்மா டீட்டெயிலாக மட்டும் கொஞ்சம் பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நம்ம ஃபஸ்ட் சர்வீஸ் முடிக்கலை. இப்போ வரைக்கும் ஒரு 700 ப்ளஸ் ஓட்டிட்டேன் மைலேஜ். ஓகேங்களா, இது வரைக்கும் நான் ஓட்டினதில் எனக்கு என்ன ப்ளஸ்ஸாக இருந்தது, எனக்கு என்ன மைனஸாக இருந்தது, அதை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் தெரியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வண்டியுடைய ஃப்ரண்ட்டில் இருந்து பார்த்துடலாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்இடி டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. ஒரே நிமிஷம் இருங்க. பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு BS6 மாடல் அப்படிங்கிறதுனால இந்த வண்டிக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் எல்இடி டிஆர்எல் கொடுத்துருக்காங்க. அது போக எல்இடி ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹை பீம் லோ பீம் ரெண்டுமே கவர் ஆகிரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மகாட் நல்லா ஸ்டெடியாகவே இருக்குது. பிளாஸ்டிக் தான், பட் ஆனால் நல்லா ஸ்டெடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் டயர் வந்து பார்த்திங்கன்னா 100/80 அந்த டயர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிஸ்க்கு பார்த்திங்கன்னா 282 டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் டூயல் சேனல் ABS தான் இதுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த டயர் வந்து பார்த்திங்கன்னா 17 இன்ச் அலாய் வீல். அதே மாதிரி பின்னாடி கொஞ்சம் வந்தோம்னா இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா 249 சிங்கிள் சிலிண்டர். ஓகேங்களா, ஏர் கூல்டு இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. லிக்விட் கூல்டு அது கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா 249 cc. பட் ஆனால் இது ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கம்மியான பவர் தான். அது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வெறும் 20.8 PS ஆஃப் பவர் அட் 8000 RPM. ஓகேங்களா, அதே மாதிரி டார்க் வந்து பார்த்திங்கன்னா 20.1 Nm ஆஃப் டார்க்கு அட் 6000 RPMல இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா கியர் வந்து இப்போ பார்த்திங்கன்னா 5 ஸ்பீடு கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பைக்குக்கு, இந்த சிசி பைக்குக்கு என்ன சொல்கிறது, இந்த பவருக்கு வந்து இந்த 5 ஸ்பீடு கியர் பாக்ஸுங்கிறது ஓகே தான். பட் நீங்கள் ஹைவேல க்ரூஸ் பண்ணிட்டு போகும்போது கொஞ்சம் லிட்டில் பிட் உங்களுக்கு ஃபீல் ஆகும். என்னடா ஒரு 5 ஸ்பீடு தான் இருக்குது, ஒரு 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் கொடுத்துருந்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். சரிங்களா, அது அப்படியே உங்களுக்கு. ஆனால் பட் உங்களுக்கு 4th கியருக்கும் 5th கியருக்கும் இடையில உங்களுக்கு அந்த ரேடியேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி. லென்த் இருக்குது இல்லைங்களா, அதாவது நீங்கள் ஒரு 100ல் 4th கியர் போடுறீங்க அப்படின்னா 5th கியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 130 அது அந்த லெவலில் தான் நீங்கள் போடுற மாதிரி வரும். சரிங்களா, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. இந்த மாடிஃபிகேஷன் வந்து நான் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். பட் அதை பற்றின வீடியோ வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக அதை பற்றி போடுறேன். இப்போதைக்கு இந்த பைக்கோட ஓவரால் ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். சரிங்களா, அதே மாதிரி பின்னாடி வீல் வந்து பார்த்திங்கன்னா 140/70 17 இன்ச் அலை வீல் கொடுத்துருக்காங்க. பட் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே MRF டயர் தான் கொடுத்துருக்காங்க. க்ரிப்பு சூப்பராக இருக்குங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முந்தா நேற்று ஹைவேல வந்துட்டு இருக்கும்போது 80+ வந்துட்டு இருந்தேன். வரும்போது பிரேக் அடித்த இடத்துல சூப்பராக நிற்கிங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டைம் வந்து ABS யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் எனக்குமே, ஏன்னா ஒரு 80ல் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் பிரேக் அப்படியே அடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே அடிச்சிங்க அப்படின்னா பேக்கோட பிரேக் வந்து அப்படியே கொஞ்சம் இப்படி ஆடுற மாதிரி இருந்தது. பட் அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் 2-3 டைமுக்கு அப்புறம் அப்படியே சரியாயிருச்சு. நேற்று ஒரு 80ல் வந்துட்டு இருக்கும்போது பிரேக் அடித்தேன், அப்படியே சடனாக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதை பற்றி எந்த ஒரு நீங்கள் கவலையும் பட வேண்டியதில்லை. ஏன்னா டூயல் சேனல் ABS சூப்பராக கொடுத்துருக்காங்க. டெயில் லேம்ப்பு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா எல்இடியில் தான் கொடுத்துருக்காங்க. பட் ஒரே ஒரு சின்ன இது என்ன வருத்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இண்டிகேட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹாலஜனில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா Yamaha வெப்சைட்டில் இதுக்குண்டான எல்இடி இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. ஆனால் எக்ஸ்ட்ரா அதை நீங்கள் 1400 சம்திங் என்னமோ பே பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் அந்த 1400 நீங்கள் பைக்லேயே இன்க்ரீஸ் பண்ணிட்டு நீங்கள் அது அந்த 4 இண்டிகேட்டருமே எல்இடிலேயே கொடுத்துருக்கலாம். பட் இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி சொல்ல மறந்துட்டேங்க, இந்த பேக்கில் இந்த மட்கார்டு இருக்குது இல்லைங்களா,
செம்ம ஸ்டெடிங்க. பிளாஸ்டிக் தான், நீங்கள் பாருங்கள், வளைய கூட இல்லை, ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டியுடைய எக்ஸாஸ்ட் நோட்டுங்க அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் ஹைவேல போயிட்டுருக்கும்போது இந்த பைக்குடைய எக்ஸாஸ்ட் நோட்டு உங்களுக்கு எந்த விதத்துலையும் தொந்தரவே இருக்காதுங்க. இந்த வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டு கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்களேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு பிடிச்சதே இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாஸ்ட் நோட்டு தான். சும்மா நீங்கள் அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த எக்ஸாஸ்ட் நோட்டு உங்களுக்கு அப்படியே ஒரு பெரிய பல்கான ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சூப்பர் பைக் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குங்க. சூப்பராக இருக்குது இந்த எக்ஸாஸ்ட் நோட்டு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 160 mm தாங்க. இது ரொம்ப கொஞ்சம் கம்மியான டிஸ்டன்ஸ் தான். அதே மாதிரி இந்த பைக்குடைய சீட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 795 mm. என்னோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 180 சென்டிமீட்டர். எனக்கு வந்து சீட்டில் உட்காந்து அப்படின்னா எனக்கு 2 பக்கமே கால் நல்லாவே எட்டுதுங்க, கம்ஃபர்டபுளாக இருக்குது. மேக்ஸிமம் இது எல்லா பைக்கும் கொடுக்குறாங்களா இல்லைன்னு தெரில, பட் நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸாக வர்றது இன்ஜினுடைய கார்டு, அப்புறம் பேஸ் பிளேட்டு. இது வந்து டிஃபால்ட்டாக வந்துடும் உங்களுக்கு பைக்லேயே. பட் இந்த கார்டு இருக்குது இல்லைங்களா, இன்ஜின் கார்டு, இது வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாக ஆக்சசரிஸாக கொடுத்துருக்காங்க. பட் பேமெண்ட் எதுவும் சார்ஜஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த ஆக்சசரிஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பிரேக் இருக்குது இல்லைங்களா, நான் அதை பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. பை பிரேக், அந்த பிரேக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச FZ 150 ஆரம்பித்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பை பிரேக் தான் கொடுத்துருக்காங்க. நான் பேக்கோடைய டிஸ்க்கு இது சொல்லலை பார்த்தீங்களா. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா 220 mm டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க பேக்கில். அதுவுமே சூப்பராக இருக்குது. எனக்கு ஓவராலாக இந்த பைக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அப்புறம் இந்த பைக்குடைய சுவிட்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் ஹில் சுவிட்ச் இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இதுக்கு பக்கத்துலேயே இந்த ஒயர் வந்து டபுள் ஒயர், த்ராட்டில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஒயராக இருக்குங்காட்டி கொஞ்சம் த்ராட்டில் டைட் ஆகிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் நம்ம இந்த இன்ஜின் ஹில் சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் உங்களுக்கு ஆனால் பெருசாக தெரியாது, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து ஹாரனு, இண்டிகேட்டர்ஸு, இது ஹெட்லைட்டு ஆன் ஆஃப், இது ஹை பீம் லோ பீம், சரிங்களா. இந்த சுவிட்சு இது வந்து முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பாஸ் சுவிட்ச் இருக்குது. இந்த மிரர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் ஸ்டெடியாக கொடுத்துருக்கு, கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டி லுக் கொடுக்கு. பட் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த எப்படி சொல்கிறது, இந்த கண்ணாடி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்குங்க. வண்டியுடைய ஃப்ரண்ட் லுக்கு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள், தெரியுதுங்களா. ஏதோ ஒரு போருக்கு நம்ம வந்து கிளம்பி போகிற மாதிரியே ஒரு லுக் இருக்கும் ஃப்ரண்ட்டில். கிளஸ்டர், அதாவது இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நெகட்டிவ் எல்சிடி தான் கொடுத்துருக்காங்க. இதுவே இன்னும் கொஞ்சம் இவ்வளோ பெரிய இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் அதில் டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா RPM இருக்குது, ஓடோமீட்டர் இருக்குது, டேக்கோமீட்டர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது ட்ரிப் 1, ட்ரிப் 2, அப்புறம் இது கிலோமீட்டர் லிட்ரு, ஓகேங்களா. இது வந்து ஆவரேஜ் கிலோமீட்டர் பர் லிட்ரு. இது வந்து டைமு, இது வந்து ஓடோமீட்டர், ஓகேங்களா. இது அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பைக் வந்து நீங்கள் எடுக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாங்க. நீங்கள் லாங் ரைடுக்கும் சரி, இல்லை சிட்டி யூஸ்க்கும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் ஃபேமிலி யூஸ்க்கும் சரி, கண்டிப்பாக இந்த வண்டி வந்து எல்லாத்துக்குமே சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி சூப்பராக இருக்குது. மைலேஜ் தாங்க எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது, சரிங்களா. இந்த பைக்குடைய மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன், பட் அது இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் எடுத்திருக்கேன். நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த வீடியோவாக நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதில் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க, இந்த 250cc பைக்கு அவ்வளோ மைலேஜ் கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நம்ம வெயிட் பண்ணி இந்த பைக் எடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். பட் நீங்கள் இந்த பைக் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த விஷயத்தை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்பீடோமீட்டரில் இந்த பைக் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் வந்து ஓடி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் இந்த பைக்கை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்பீடோமீட்டர் ஆன் பண்ணி எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் எடுக்கும்போது ஒரு 2 கிலோமீட்டர் சம்திங் ஓடி இருந்தது. பட் நான் ஃபஸ்ட் டைம் போய் பார்க்கும்போது அந்த பைக்கு வந்து ஆன் ஆகவே இல்லை. ஓகேங்களா, பேட்டரி இதெல்லாமே எதுவுமே இல்லாமல் ஆன் ஆகாமல் தான், அதாவது பெட்ரோல் இல்லாமல் சும்மா தான் இருந்தது. பட் அதுவே நான் 2வது டெலிவரி எடுக்க போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் சம்திங் ஓடி இருந்தது. நான் கேட்டேன், இல்லைங்க அப்படி இப்படி சொல்லி சமாளித்தாங்க. ஸோ எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். பட் இருந்தாலும் ஒரு 2 கிலோமீட்டர் தாங்கிறதுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. 2வது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுங்கள். டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது ஒரு 80ல் ஓட்டி பாருங்கள். நான் அதை ஓட்டி பார்க்காம விட்டுட்டேன். என்ன பிரச்சனை அப்படின்னா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் வீலு வாப்ளிங் ஆகிட்டே இருக்குது. ஒரு 80ல் போனீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஃப்ரண்ட் வீலு வாப்ளிங் ஆகிட்டே இருக்குது. நான் அதை செக் பண்ணல அப்போதைக்கு. அதே மாதிரி மிரர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, ஒரு 80ல் போகிறீங்கன்னு வச்சிங்களேன், பின்னாடி வர ஆப்ஜெக்ட் எதுவுமே தெரியாது. அப்படியே இப்படி மிரர் அப்படியே ஷேக் ஆகிட்டே வரங்காட்டி பின்னாடி வர ஆப்ஜெக்ட் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குது. பட் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை தான். பட் இருந்தாலுமே இந்த சின்ன சின்ன பிரச்சனையை நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வண்டி இல்லை நீங்கள் அப்போவே இந்த மாதிரி வாப்ளிங் எல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வாப்ளிங் இருக்குது செக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க செக் பண்ணி கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் இல்லை எனக்கு வேறு வண்டி கொடுத்துருங்கன்னு சொல்லியே கேட்டுக்கோங்க. வேறு வண்டியில் இல்லை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1,78,000 வருதுங்க இந்த பைக் நான் எடுக்கும்போது ஆன் ரோடுக்கு, சரிங்களா? இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து எடுக்கிறோம், நம்ம பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவோமே, ஏன் இல்லைங்களா? ஷோரூமில் அவங்க சொல்கிறாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இது சொல்கிறாங்க, நம்ம அடுத்தையும் பார்த்துக்குவோம். அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? நம்ம 1,78,000 கொடுக்குறோம், கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஒருத்தன் பைக் எடுத்துகிட்டு போயிடுவோமே, இல்லைங்களா? மற்றபடிக்கு இந்த பைக்கில் நெகட்டிவ்னு சொல்கிற அளவுக்கு சொல்கிறது வந்து வேறு எதுவுமே இல்லை. இன்னொன்று மெயினான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, வண்டியில் விண்ட் பிளாஸ்ட்டு கண்டிப்பாக இருக்குங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.